செயின்சா மேன் ஃபேன்ஸ் ஃபைனலி உங்களுக்கு வந்து ஒரு குட் நியூஸ் இருக்குது, எஸ்பெஷலி ஆனிமே ஃபேன்ஸாக இருந்தீங்கன்னா. பிகாஸ் லாஸ்ட்டாக நம்ம செயின்சா மேன் கேட்டது வந்து என்னென்னா வெறும் பேட் நியூஸாக மட்டும் தான் இருந்துச்சு டியூ டு த ப்ளூரே சேல்ஸ் அண்ட் ஆல். எப்படி வந்து ஆனிமே வந்து வாஸ் நாட் அப் டு தி எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஆஃப் சர்டன் ஃபேன்ஸ் இன் ஜப்பான். அதனால வந்து எப்படி வந்து ப்ளூரே சேல்ஸ்லாம் ரொம்ப நாட் அப் டு த பாரா இருந்த மாதிரிலாம் நம்ம கேள்விப்பட்டோம். ஹியர் ஆர் சம் குட் நியூஸ். ஏன்னா ரூமர்ஸ் என்னன்னா இப்போதைக்கு செயின்சா மேன் இஸ் நாட் ஓன்லி கெட்டிங் அ சீசன் 2 பட் ஆல்சோ மூவி. நான் இது ரூமர்ஸாக இருந்தாலும் ஒரு கன்ஃபர்மேஷன் இல்லைனா கூட பட் இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு ரீஅஷூரன்ஸ் மாதிரி தான் அது. பிகாஸ் தேர் இஸ் சம்திங் இன் ஒர்க்ஸ் ஃபார் செயின்சா மேன். இது வந்து பேசிக்கலி வந்து ஸ்டூடியோ வந்து அது மேலே இன்னும் நம்பிக்கை வச்சிருக்கிறது நம்ம பார்க்கலாம். ஒன் ஆஃப் த மேஜர் ரீசன் ஏன் வந்து எல்லாருமே செயின்சா மேன் ஆனிமே ஃபேட் லிம்போவில் இருந்துச்சுன்னு நினைச்சாங்கன்னா பிகாஸ் மாப்பா ஸ்டூடியோவோட ஃபுல் அண்ட் ஃபுல் ஓன் ப்ரொடக்ஷன் தான் இது. நார்மலி ஒரு ஷோ வந்து கூட நிறைய கோ ப்ரொடியூசர்ஸ்லாம் இருப்பாங்க, பட் இது ஃபுல்லாகவே ஓனாக மேப்பாக பண்ணதுனால தான் அந்த டவுட் இருந்துச்சு. பிகாஸ் டூ மச்